ஹாய் கைஸ், நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். எங்கள் லைஃப்பில் இது ஒரு கஷ்டமான மொமெண்ட். அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலான்னு தான் இந்த வீடியோ. லாஸ்ட் 2-3 டேஸாகவே நம்ம ஜூஜு ரொம்பவே ரெஸ்ட்லெஸ்ஸாக இருந்தாங்க. ஏன் இப்படி இருக்காங்கன்னு அவங்கள தூக்கி பார்க்கும்போது தான் தெரிஞ்சது, அவங்க கைக்கு கீழே இவ்வளோ பெரிய கட் ஏற்பட்டு இருந்துச்சு. இது எப்படி ஆச்சு, எங்கே ஆச்சுன்னு எங்களுக்கு சுத்தமாக ஐடியா இல்லை. ஏன்னா எப்போவுமே ஜூஜு எங்கள் கூட தான் இருப்பா. உடனே நாங்கள் டாக்டர்கிட்ட அவளை கூட்டிகிட்டு போயிட்டு ட்ரீட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணோம். டாக்டர் அந்த வூண்டை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அவளுக்கு ஆன்டிபயோட்டிக் இன்ஜெக்ஷன் கொடுத்து இதை 2 வீக்ஸ்க்கு கண்டினியூ பண்ண சொன்னாங்க. இப்போ அவள் நல்லாவே ஹீல் ஆகிட்டு வரா. ரொம்பவே ஆக்டிவ் அண்ட் பிளேஃபுல்லாகவும் இருக்கா. அவளை பழைய மாதிரி இப்போ பார்க்க முடியுது. மனுஷங்க நம்ம இவங்க கிட்ட இருந்து 1-2 விஷயமாவது கற்றுக்கணும். நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ சோகம் நிகழ்ந்திருந்தாலும் அதை உதறி தள்ளிட்டு சந்தோஷத்தை தேடி நம்ம அடுத்தபடியை எடுத்து வைக்கிறதுல தான் வாழ்க்கையோட சுவாரஸ்யமே இருக்கு. வாழ்க்கை ரொம்ப சின்னதுங்க. அதை முடிஞ்ச அளவுக்கு சந்தோஷமா வாழுங்க. நாங்கள் எங்கள் ஜூஜுவோட மன தைரியத்தை பார்த்து ரொம்பவே ஆச்சரியப்படுறோம். நம்மளும் இதே மன தைரியத்தோட நம்ம வாழ்க்கையை கடந்து போவோம்.